Hi friends, welcome to our channel. இன்னைக்கு டிஃபரண்டான டேஸ்ட்ல ஈஸியா செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி பண்றது இந்த வீடியோல பார்க்கலாம். எப்பவுமே சப்பாத்தி தோசை செய்யறத விட இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு 3/4 கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இது கூட 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 150 கிராம் இட்லி அரிசி எடுத்தீங்கன்னா 50 கிராம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு நான் மெஷர்மெண்ட் கப்ல எடுத்திருக்கேன். இப்போ கடலைப்பருப்பு இட்லி அரிசியும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து 1 மணி நேரம் ஊற வச்சுக்கிற போறோம். இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது ஒரு 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் நல்லா ஊறி இருக்கு. நம்ம சேர்த்துருந்த அரிசி கடலைப்பருப்பு ரெண்டுமே நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு அரிசி கடலைப்பருப்பை மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், 2 பட்டை வத்தல், உப்புமாக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு இதை நம்ம ஊற வச்ச தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சிடக்கூடாது, லைட்டாக இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடாய் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ஆயில் கூட சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ நல்லா செவந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மாவை இது கூட சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து நல்லா மீடியமாக வச்சு சேர்த்துக்கோங்க. நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கனால சீக்கிரமாகவே அடி பிடிச்சிரும். நல்லா அகலமான கடாய் இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு கிண்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை சிம்லேயே வச்சு வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்திருக்கு. இதை அப்படியே திருப்பி போட்டுருங்க. அடியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். சாப்பிட்றப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை திருப்பி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம், மொத்தமாக ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வந்து அடுப்பை சிம்லேயே வச்சு வேக வைங்க. அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. வேக வேக நல்லா உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிடும். இப்போ நான் ஒரு 2 தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி உதிரியாக வர வரைக்கும் நல்லா கலந்து வேக வச்சு எடுத்தாச்சு. நல்லா ஆறினதுக்கப்புறமா கையில் இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கையில் உதிர்த்து விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லாமே நல்லா உதிரியாக வர வரைக்கும் உதிர்த்து எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா உதிரியாக வந்துடுச்சு. இனிப்புக்காக சுகர் சேர்த்துருக்கேன், வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு பவுலில் சேர்த்தாச்சு. ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.